ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மதுதிலீப் சமையல். நம்ம பார்க்க போகிறது இடிச்ச நண்டு சூப் வந்து எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து 20 சின்ன வெங்காயம், 4 பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, புதினா கொத்தமல்லி, மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு, பெப்பர் 2 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெப்பர், ஜீரகம், நண்டு, இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதை வந்து நல்லா அம்மிக்கல்ல தட்டி நல்லா கொண்டு வந்திருக்கேன். நைஸாக அரைக்கக்கூடாது, திப்பியாக அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கரில் வந்து 1 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தட்டின எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதோடு சேர்த்து நண்டையும் வந்து தட்டி வச்சுருக்கேன். பெப்பர் தூளையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் அடுத்தது மஞ்சத்தூள், உப்பு, புதினா கொத்தமல்லி. இப்போ பார்த்திங்களா, நண்டை வந்து நல்லா நச்சு தட்டி வச்சுருக்கேன். நான் அம்மிக்கல்ல தட்டியிருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த ஸ்டேஜில் இருக்கும். உங்களுக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் கூட தட்டிக்கிங்க. அப்போ தான் நண்டோட எசன்ஸ் ஃபுல்லாக வந்து இதில் இறங்கும். தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு விசில் வர ஆரம்பிக்கும். விசில் வந்தோடனே சிம்மில் போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். நண்டு வந்து சீக்கிரம் வெந்துடும். ஸோ அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான நண்டு சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லது. சளியை வந்து நல்லா முறித்து கொண்டு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நாளைக்கு இன்னொரு வீடியோஸ் பார்ப்போம். தேங்க்யூ ஸோ மச். பாய்.